வெல்கம் டு another சின்ரா வீடியோ. இன்னைக்கு நம்ம ஜூரோங் பேர்ட் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி முதல்ல எடுக்கிறத பிளான் இல்லை, ஆனால் அங்கே போனதுனால குறும்படம் எடுத்தோம். அது என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோடனே பெங்குவின் கோஸ்ட்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சின்ன சின்ன பெங்குவின்ஸ் இருக்குது. இதெல்லாம் சிங்கப்பூரில் அடிக்கிற வெயிலில் தாங்கக்கூடிய பெங்குவின்ஸ். பாருங்களே, இவரை அழகா ஸ்விம் பண்ணி போயிட்டுருக்காரு. இந்த இடத்துலேருந்து ரைட் சைடுக்கு போனீங்கன்னா இன்னும் பெரிய பெங்குவின்ஸ் இருக்குது. இந்த பெங்குவின்ஸ் பேர்லாம் கிங் பெங்குவின்ஸு. இதெல்லாம் இந்த குளிரான இடத்துல வாழக்கூடிய பெங்குவின்ஸு. அதனால தான் இந்த என்க்ளோஷர் கட்டி ஃபுல்லாக ஏசி போட்டிருக்காங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ஆள் மெதுவாக நகர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த பார்க்லேயே இன்னும் 2 ஷோஸ் இருந்துச்சு. அதில் ஒரு ஷோ தான் இந்த ஹை ஃப்ளையர் ஷோ அட் த போஸ் ஆம்பி தியேட்டர். இதில் நிறைய விதவிதமான பேர்ட்ஸ் கொண்டாந்து டிஃப்ரெண்ட் டாஸ்க்ஸ் பண்ண வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சில பேர்ட்ஸ் பேசவும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ஆள் தான் இவர், இந்த மெக்காக்கு. இவர் ரொம்ப தெளிவாக கொடுக்குற ரபிஷ் எல்லாத்தையும் ஒவ்வொரு பென்லையும் போட்டுக்கிட்டு இருந்தார். இந்த கட்டத்துலேருந்து ஒரு ஹைட்டு 10 வேற தெளிவாக பண்ணார். அதுக்கப்புறம் இவங்களை காமிச்சாங்க. இது ஒரு ஜோடியா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா. இந்த பறவையை பார்த்து எல்லாரும் ஹார்ன்பில்ஸ்ன்னு தப்பாக நினச்சிடுவாங்க. ஆனால் இது அது இல்லை. மற்ற ஸ்பெஷலான பறவையெல்லாம் பார்த்துட்டு இந்த ஜாவன் மைனாவும் இந்த ஷோவில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டு வந்துருச்சு. இவர் தான் உண்மையான ஹார்ன்பில். பாருங்கள், இவர் இந்த மூக்குக்கு மேலே ஒரு ஹார்ன் ஷேப்பில் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. இவர் இன்னும் நல்லா காமிக்கிறதுக்காக இன்னொரு ஆங்கிளில் அவங்களுடைய கொலீக் கிட்ட அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளி காமிச்சாங்க. அதில் இந்த ப்ளூ கிளியும் இந்த ரெட் கிளியும் ஸ்பெசிஃபிக்காக ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க சின்ன சின்ன ஹூப்ஸில் ஃப்ளை பண்ணுறதுக்கு. அந்த ஸ்டண்ட் நிறைய ரிப்பீட் பண்ணி இந்த ஹூப்ஸ் இன்னும் குட்டி குட்டி ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அதில் உள்ள ஒரு ஸ்னிப்பெட் தான் இது. அதுக்கப்புறம் ஃபினாலேக்கு நிறைய பேர்ட்ஸ் கொண்டாந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் இந்த பேர்டு பேர்லாம் சரியாக தெரியாது. ஆனால் இந்த அவசரத்தில் இந்த ஃப்ளமிங்கோ பாவம் விழுந்துருச்சு. நல்லபடியாக அவர் எந்திரிச்சு நடந்துட்டார். அதுக்கப்புறம் இந்த கடைசி செக்ஷனுக்கு இன்னும் நிறைய மெக்காக்ஸை ஃப்ளை பண்ணி அப்படியே 2 பக்கத்துலேருந்து ஸ்வூப் பண்ணி இறங்குற மாதிரி வச்சுருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுலேயும் இந்த மெக்காக்ஸ்க்காக தனியாக ஒரு பெரசல் கொடுத்து அதை சாப்பாடு போட்டிருந்தாங்க. அப்போ தான் அந்த பேர்ட்ஸ் இன்னும் நல்லா பார்க்கலாம்னு. அந்த ஃபினாலே முடிஞ்ச கையோட அந்த பேர்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் தான் அதை விட்டுட்டோம். நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. அடுத்ததாக இன்னொரு ஷோக்கும் போனோம். ஆனால் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். இந்த ஷோ பேர் கிங்ஸ் ஆஃப் த ஸ்கைஸ் ஷோ. இந்த ஷோவில் மோஸ்ட்டாக பிணம் தின்னி கழுகுகளை காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் இவர் தான் ரொம்ப பயங்கரமாக இருந்தார். இவர் பாருங்களே, அவர் நடக்கிறது ஒரு பக்கம் காமெடியாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஒரு வகையில் இந்த இந்த வவுச்சர்ஸ்லாம் இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் செய்கிறாங்க. இவங்க தனியாக போய் ஒரு அனிமலை வேட்டையாடி வீணாக்காமல் இருக்கிற மிச்ச மீதரையை சாப்பிட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணுறாங்க. இவர் இன்னொரு வகை அந்த வவுச்சர் ஃபேமிலியில். இந்த பார்க்லேயே மற்ற நிறைய என்க்ளோஷர்ஸும் இருந்துச்சு. சில இடத்துல நீங்கள் அந்த பறவை கிட்ட போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த என்க்ளோஷரில் ஒன்று தான் இது. இந்த என்க்ளோஷருக்குள்ளே போனோடனே இந்த ரெட் விங்ட் ஸ்டார்லிங்னு ஒரு சின்ன கருப்பு பறவை என்னுடைய ஒய்ஃப் மேலே ஏறிடுச்சு. அது கொஞ்ச நேரம் கையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க காதில் இருந்த தோடை பார்த்து போயிடுச்சு கொத்துறதுக்கு. அதனால நான் காப்பாற்ற ட்ரை பண்ணேன். அவர் இன்னும் திருப்பியும் ஒரு வாட்டி வந்தார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டார். மற்றபடி இந்த என்க்ளோஷருக்குள்ளே நிறைய வகையான பேர்ட்ஸ் இருந்துச்சு. அதுங்க கூடு கட்டுறதும் பார்க்க முடிஞ்சிச்சு. இதுதான் நாங்கள் இன்னொரு என்க்ளோஷருக்குள்ளே நிறைய விதமான லவ் பேர்ட்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க மரத்தில் இருந்தாங்க, சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, நிறைய இடத்துல சேர்ந்தே இருந்தாங்க. இவர் நாங்கள் நிறைய இடத்துல பார்த்தோம். இவர் நாங்கள் மிஸ்டர் ராக் ஸ்டார் மண்டன் கூப்பிட்டோம். ஆனால் அவரோட உண்மையான பேர் மறந்துட்டோம். அதே ராக் ஸ்டார் ஃபேமிலியில் தான் இவரும் இருப்பாருன்னு சொல்லலாம். இவருடைய முடியை பாருங்களே, ஒரு மோஹாக் ஸ்டைலில் இருக்குது. அடுத்து நாங்கள் அந்த என்க்ளோஷரில் முடிச்சுட்டு வெளியே போனோடனே இந்த பெலிகன்ஸ் இருந்தாங்க. இவங்க வாயை திறந்து மீன் பிடிக்க போகிற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த தொட்டியில் மீனே இல்லை. இந்த பெலிகனுடைய தாடை மட்டும் ஒரு வடிகட்டி மாதிரி அந்த மீனை மட்டும் பிடிச்சிட்டு தண்ணியை வெளியே விட்டுரும். அதை முடிச்ச கையோட பேரட் பேரடைஸ்னு ஒரு இடம் இருந்துச்சு. இந்த இடத்துல ஃபுல்லாக கிளிகள் இருக்கணும். அதில் இந்த ப்ளூ கிளி இருந்துச்சு அண்ட் ஸோ ஆனு. ஆனால் அந்த என்க்ளோஷர்ஸ்லேயே ஒரு ஆஸ்திரேலியன்
பறவையும் இருந்துச்சு. அது பேர் வந்து குக்குபாரா. இது ஒரு வகையான கிளியான்னு எனக்கு தெரியலை, ஆனால் பார்க்க ரொம்ப வினோதமாக இருக்கும். இங்கே பாருங்களே, ஒரு கிளி வந்து நல்லா அவர் காலை வச்சு அந்த சின்ன பொண்ணை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இவர் வந்து உள்ளே இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் விட்டுட்டு வேணும்னே அந்த ஓரத்தில் இருக்கிற பிளான்ட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கிளியெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு பிறகு அந்த பார்க்கில் இருந்த ட்ராமே எடுத்து நாங்கள் திரும்பவும் அந்த என்ட்ரன்ஸுக்கு போனோம். அது போகிற வழியிலே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காக வந்து தனியாக ப்ளே கிரவுண்ட்ஸ்லாம் கட்டியிருந்தாங்க. அதான் இதில் தெரியுது. அவ்வளோதாங்க ஃபுட்டேஜ் எடுத்ததெல்லாம். நாங்கள் இந்த பார்க்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Hope you enjoyed this video. Please like, share and subscribe. Bye.